சென்னை சென்ட்ரலில் வந்து நமக்கு கஸ்டமர் ஒருத்தர் கால் பண்ணி, சார் எனக்கு ஏசி கழட்டி கொடுக்குறீங்களா சார், நான் ஒரு 2-3 டெக்னீஷியன் ட்ரை பண்ணேன், யாருமே வரல மழையாக இருக்கிறதுனால, கொஞ்சம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சரிங்க சார், ஓகே சார், வந்து பண்ணித்தரேன் சார், நம்ம தான் ஆட்டோ வச்சுருக்கோன்னு சொல்லிவிட்டு நம்மளும் மழையிலேயே கிளம்பி போயிட்டு மிஷின்லாம் ஆன் பண்ணி செக் பண்ணிவிட்டு கேஸ்லாம் லாக் பண்ணோங்க. லாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் இறங்குறதுக்கு லாஃப்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருந்தது. சரி ஓகே, கழட்டி தானே ஆகணும், என்ன பண்ணுறது, வந்துட்டோமேன்னு சொல்லிவிட்டு நம்மளும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இறங்கி கழட்டி கொடுத்துட்டோம் கஸ்டமருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் யூனிட்டில் டஸ்ட்டாகவே இருந்தது. கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். அவுட்டோர்லாம் எடுத்து வச்சுட்டு கால் பண்ணோம்.